ஹலோ வணக்கம். இது உங்கள் மதன். இனி நம்ம பார்க்க போகிற கேஸ் பார்த்தீங்கன்னா த ஐஸ் பாக்ஸ் மர்டர்ஸ். இந்த கேஸ் நடந்த இடம் டெக்சாஸ் ஸ்டேட்டில் இருக்க ஹவுஸ்டன் சிட்டியில் இருக்க மந்த்ராஸ் அப்படின்ற ஏரியாவில் 1965 நடந்தது. இங்கே தான் ரோஜர்ஸ் ஃபேமிலி தங்கியிருந்தாங்க. அந்த ஃபேமிலியில் யார் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயசான ஆள் ஃப்ரெட் கிறிஸ்டோஃபர் அப்படின்றவங்களும், அவங்களோட ஒய்ஃப் எட்வினா ஐவர் ரோஜர்ஸ் அப்படின்றவங்க, அவங்க கூடவே அவங்களோட சன் சார்லஸ் ஃப்ரெட்ரிக் ரோஜர்ஸும் தங்கியிருந்தாங்க. ஃப்ரெட்ரிக் ரோஜர்ஸ் டிசம்பர் 30, 1921 பிறந்திருக்காரு. 1942 டெக்சாஸ் A&M யூனிவர்சிட்டியிலேருந்து ட்ராப் அவுட் ஆகி யூனிவர்சிட்டி ஆஃப் ஹவுஸ்டனில் சேர்ந்து நேச்சுரல் ஃபிசிக்ஸில் பேச்சுலர்ஸ் ஆஃப் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. வேர்ல்டு வார் டைமில் US நேவியில் பைலட்டாக இருந்திருக்காரு. வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கப்புறம் ஷெல் ஆயிலில் 9 வருஷம் சீஸ்மாலஜிஸ்டாக இருந்திருக்காரு. 1957 எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் திடீர்னு ஒர்க்கை விட்டுட்டார். அவரோட ஃப்ரெண்ட்ஸும் கூட வேலை செய்கிறவங்களும் ரோஜர் ரொம்ப இன்டெலிஜென்ட்டானவரும் டேலண்ட் ஆனவரும்னு சொல்கிறாங்க. ரோஜர் மொத்தம் 7 லாங்குவேஜ் பேசக்கூடியவராக இருந்தார். அவருக்கு ஹாம் ரேடியோஸில் மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஹாம் ரேடியோஸ்ன்றது நம்ம ட்ரக்ஸில், போலீஸ் கார்ஸ்லலாம் யூஸ் பண்ணுற மாதிரியான ரேடியோ சிஸ்டம்ஸ். 1965 ரோஜர்ஸ் வேலையை இழந்துட்டு அவங்க அப்பா அம்மா கூட தங்கிட்டு இருக்காரு. அப்போ அவங்க அப்பாவுக்கு 81 வயசும் அவங்க அம்மாவுக்கு 73 வயசும் ஆகுது. அந்த சமயத்தில் ரோஜர்ஸ் அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசுகிறது ஒரு பேப்பர் மூலியமாக எழுதி அதை டோர் கேப் வழியாக சென்ட் பண்ணி இப்படி தான் கம்யூனிகேட் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஜர்ஸ் அந்த வீட்டில் தான் தங்கியிருக்காரு அப்படின்றது அக்கம் பக்கத்தில் யாருக்குமே தெரியல. ஏன்னா அவர் வெளியில் போகிறது விடிகிற முன்னாடி போயிட்டு இருட்டானதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஜூலை 23, 1965 அன்னைக்கு ரோஜரோட அம்மா எட்வினா அவங்களோட தங்கச்சி பொண்ணு மார்வின் அப்படின்றவங்க அவங்களோட ஆண்ட் எட்வினாக்கு பல நாள் கால் ட்ரை பண்ணியும் கனெக்ட் பண்ண முடியாததுனால சந்தேகம் அடைஞ்சு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இந்த ரோஜர் ஃபேமிலி தங்கியிருக்க வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அங்கே அவங்களுக்கு அன்யூஷுவலாக எதுவுமே தெரியலை. அவங்களோட டைனிங் டேபிளில் கொஞ்சம் சாப்பாடு இருந்ததை மட்டும் கவனிக்கிறாங்க. அப்போது ஒரு ஆஃபீஸர் அங்கே இருக்க ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே ஃப்ரிட்ஜில் உள்ள ஷெல்ஃப்ஸ் ஃபுல்லாக நிறைய கட் பண்ணி கழுவி வச்ச கறி துண்டு நிறைஞ்சே இருந்தது. முதல்ல அதை பார்த்த ஆஃபீஸர் அது பன்றி கறி அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜ் க்ளோஸ் பண்ணும்போது தான் கீழே வெஜிடபிள்ஸ் வைக்கிற இடத்துல 2 மனுஷ தலையை பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது அது மனுஷங்களோட உடல் பாகம் அப்படின்னு. அந்த வெட்டி வைக்கப்பட்ட தலை ரோஜரோட அப்பா ஃப்ரெட்டும் அவங்க அம்மா எட்வினும். முதல்ல ஃப்ரிட்ஜை திறக்கும்போது பன்றியோட கை அப்படின்னு நினச்ச ஆஃபீஸருக்கு அப்புறம்தான் தெரியுது அது இவங்க அப்பா அம்மாவோட கை கால் அப்படின்னு. அந்த பெரியவங்களோட உடல் உறுப்புகள்லாம் டாய்லெட்டில் ஃப்ளஷ் பண்ணப்பட்டிருக்கு. போலீஸ் அங்கே இருக்க செப்டி டேங்க்கில் இருந்து அதை எடுத்திருக்காங்க. கரெக்டாக ஜூன் 20 அன்னைக்கு ஃப்ரெட்டும் எட்வினும் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் கரெக்டாக ஃபாதர்ஸ் டே அன்னைக்கு. இப்போ அட்டாப்சி ரிசல்ட்டில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, ஃப்ரெட்டோட தலையில் பெரிய ஹேமரால் தாக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவரோட கண்ணை வெளியில் எடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே அவரோட ஆணுறுப்பும் அழிக்கப்பட்டிருக்கு. எட்வுக்கும் தலையில் பலமாக அடிக்கப்பட்டிருக்கு. மேலும் அந்த உடம்ப அவங்க வீட்டு மாடியில் இருக்க பாத்ரூமில் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அங்கே இருந்த ரத்தத்தையும் ஃபுல்லாக தொடச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரோஜரோட பெட்ரூம் வரைக்கும் இருப்பதாகவும் அந்த ரூமோட சாவி ஓட்டையில் அந்த ரத்த கரை இருக்கிறத சொல்கிறாங்க. அந்த ரோஜர் அந்த ரூம்குள்ளே இல்லை. போலீஸ் அந்த ரோஜர் பிடிக்க கையில் வாரண்டோட தேடுறாங்க. ஆனால் கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியாக 1975 ரோஜர் இறந்துட்டு தான் நியூஸ் கிடைக்குது. ஹவுஸ்டன் சிட்டியோட ஃபாரன்சிக் அக்கௌண்டன்ட் ஹியூஜ் கார்டினேரும் அவரோட ஒய்ஃப் மாத்தாவும் இந்த கேஸை தொடர்ந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. கடைசியில் ரோஜர் தானே அந்த கொலையாளி அப்படின்னு முடிவு பண்ணி கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்போது கார்டினர்ஸ் என்ன முடிவுக்கு வராங்க அப்படின்னா, ரோஜர் அவங்கள கொலை பண்ணுறது பல வருஷமாக பிளான் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவங்க அப்பா ரொம்ப வயலண்ட்டானவர். அப்புறம் பெட்டிங், கேம்பிளிங், ஃப்ராடுத்தனம் இப்படி பல வேலைகள் பண்ணதாகவும், இதனால் ரோஜர் சின்ன வயசுலேருந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி இப்படிலாம் இருந்ததுனால ரோஜருக்கு சுத்தமாக பிடிக்காமல் போய் ஒரு நாள் கொன்னுட்டான் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. அப்படி கொன்று வெட்டி வச்சதுக்கப்புறம் மெக்சிகோவுக்கு பறந்து போயிருக்கணும். அவர் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச இடத்துல இருந்து சில பவர்ஃபுல்லான ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக சீக்கிரட்டாக வாழ்ந்துருக்கணும். அங்கே இருக்க ஆயில் அண்ட் மைனிங் கம்பெனியில் கொஞ்சம் வருஷம் வேலை செஞ்சுட்டு அப்புறம் ஹோண்டுராஸ்க்கு வந்திருக்கணும். அங்கே அவர் சில சேலரி ப்ராப்ளமில் கொல்லப்பட்டிருக்கணும் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. சார்லஸ் ரோஜர் இந்த கொலையில் மெயின் சஸ்பெக்டாக இருந்தாலும் ஃப்ரெட்டும் அவரோட மனைவி எட்வினையும் கொலை பண்ணது இன்றைக்கி வரைக்கும் யார் பண்ணியிருப்பா அப்படின்றது ஒரு மிஸ்ட்ரி அன்சால்வ்டு கேஸாகவே தான் இருந்துட்டு வருது.
இது போல் நிறைய மிஸ்ட்ரி கேசஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அப்படியே கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக்கை போட்டு விடுங்க.